வணக்கம், இது unga இன்னைக்கு வீடியோல ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். குழந்தைங்களுக்கு நீங்க இத செஞ்சு கொடுத்தீங்க அப்படினா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா இத நீங்க செஞ்சு கொடுத்து பாருங்க. இதுக்கு தேவையானது நான் கொஞ்சம் ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்துர்க்கேன். அதை இந்த மாதிரி லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு அது இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டி சின்ன கட்டி இல்லாமல் ரொம்ப மையாக நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் வத்தத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், இதெல்லாம் நல்லா போட்டு பிசைஞ்சிட்டு இதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். ஸோ இதை பார்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு உங்களுக்கு தேவைன்னா இந்த உப்பு இப்போ சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தேன் வேக வைக்கும் போது. ஸோ இப்போ எனக்கு உப்பு தேவைப்பட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் நமக்கு பிரெட் பாக்கெட் வேணும். பிரெட் பாக்கெட்டில் அந்த பிரெட் ஸ்லைஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த கார்னரெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்லைஸ் எல்லாம் கொஞ்சம் பெரிய ஸ்லைஸாக இருக்கிற மாதிரியே நான் பிரெட் பாக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஷேப்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நல்ல அழகழகாக நல்ல பெரிய ஷேப்பாக வரும். பட் எனக்கு வந்து இந்த மாதிரி சின்ன ஸ்லைஸாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு கிடச்சிது. ஸோ நான் அதிலே பண்ணிட்டேன். இந்த மாதிரி மெல்லிஸாக நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் அந்த உருளைக்கிழங்கை அப்படியே உள்ளுக்குள்ளார வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சம் சீஸ் வைக்கணும். முக்கியமாக நமக்கு மொசரல்லா சீஸ் தேவைப்படும். அந்த மொசரல்லா சீஸ் இந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அந்த சீஸை வந்து இதுக்குள்ளார வச்சு ஸ்டஃபிங் பண்ணி இந்த மேலே வச்சு இப்படி கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபோர்க்கை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து அந்த பாக்கெட் வந்து சீல் ஆயிரும். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம், சீல் பண்ணி எடுத்துட்டு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு எக் எடுத்துக்கோங்க. எக் வந்து ஃபஸ்ட்டு நான் இப்போதைக்கு 1 எடுத்துருக்கேன். தேவைப்படும் போது இன்னொரு எக்கை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக் எடுத்துகிட்டு அதை நல்லா நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பிரெட் க்ரம்ஸ் இதுக்கு தேவைப்படும். பிரெட் க்ரம்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு 4-5 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி மிக்சியில் அடித்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாக்கெட்டை எடுத்து எக்கில் முக்கிட்டு அப்படியே அந்த பிரெட் க்ரம்ஸ்லையும் புரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த சீஸ் இருக்கு இல்லையா, அதை இதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே வச்சோம், ஒரு ஸ்லைஸை கட் பண்ணி. இப்போ நான் துருவி வச்சுக்கிறேன். துருவி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் சீஸை. ஸோ இந்த மாதிரி துருவி எடுத்தும் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வேறு ஷேப்பில் பண்ணலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சுட்டு அப்புறம் நம்ம சீஸையும் வைக்கணும். உள்ளுக்குள்ளே சீஸையும் வச்சு நான் இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி எக்கில் முக்கிட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸில் புரட்டி எடுத்து வச்சிடலாம். இது ட்ரையாங்கிள் ஷேப்பு. இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பிரெட்ஸ் எல்லாம் இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சப்போஸ் எக்கு பிடிக்காதவங்க நம்ம எக்கில் இப்போ புரட்டி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி கூட பண்ணிக்கலாம். ஆனால் எக்கு தான் உங்களுக்கு சாஃப்டாக வரும். இப்போ ஒரு பக்கம் லைட் கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்படி 2 பக்கமும் இப்படி கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நான் வேறு ஷேப்பில் பண்ணது. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் சாஸ் வச்சு கொடுங்க. டொமேட்டோ சாஸ் இல்லை கெச்சப் இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இப்போ நான் அதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உள்ளுக்குள்ளே சீஸ் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நம்ம எவ்வளோக்கு நிறைய சீஸ் வைக்கிறோமோ அவ்வளோக்கு உங்களுக்கு நல்லா நிறைய உள்ளுக்குள்ளே சீஸியாக இருக்கும். சீஸ் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய சீஸ் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சீஸ் வச்சு கொடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.